Hello guys, welcome back to our channel. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது vlog with Vichu. இன்னைக்கு வீடியோல நான் என்ன பண்ண போறேன்னா என்னோட லேப்டாப்பை ஃபுல்லா டிஸ்அசெம்பிள் பண்ணி அதுல என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு அதோட ஹார்ட்வேர்ஸ் பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அண்ட் ஒரு விஷயம் என்னன்னா இது என்னோட லேப்டாப், நான் என்னோட ஹோன் ரிஸ்க்ல தான் இதை நான் டிஸ்அசெம்பிள் பண்ண போறேன். இதை பார்த்து நீங்க டிஸ்அசெம்பிள் பண்ணி உங்க லேப்டாப்க்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதுக்கு கம்பெனி பொறுப்பேத்துக்காது. Come on guys, let's get into the video. என்னோட Lenovo லேப்டாப் IdeaPad 110. ஃபர்ஸ்ட் இந்த கீபோர்டை எடுக்கணும். இதுக்கு ப்ராப்பரான டூல் என்கிட்ட இல்லை, அதனால நான் இந்த ஸ்க்ரூ டிரைவரை வச்சு எடுக்க போறேன். எடுத்து உள்ள ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதை அன்ஸ்க்ரூ பண்ணணும். லேப்டாப்புக்கு பின்னாடி இருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாம் அன்ஸ்க்ரூ பண்ணணும். சைட்ல இருக்க ஆப்டிக்கல் டிரைவ் இருக்கும், அதை அன்மவுண்ட் பண்ணணும். இதுல தான் நம்ம சிடி யூஸ் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா இன்டெல் கோர் i3 ப்ராசஸர் வித் 4GB RAM. இப்போ இதோட பேஸை நம்ம கழட்ட போறோம். லித்தியம் அயான் பேட்டரி, பவர் சப்ளை 32 watts. இதுதான் இன்பில்ட் RAM 4GB. ரேண்டம் ஆக்சஸ் மெமரி, இது நான் வாலடைல் மெமரி. இதனால 8GB RAM ஆட் பண்ணிக்கலாம், அதுக்கான ஸ்லாட் தான் இது. இதுதான் ஸ்பீக்கர், சிங்கிள் ஃபயரிங் ஸ்பீக்கர் தான் கொடுத்திருக்காங்க. இதுதான் i3 6th generation 2 GHz ப்ராசஸர். பேஸ் பண்ணி தான் சிஸ்டம் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். The expansion for optical disk drive. இப்போ இதுல இருக்க எக்ஸ்டர்னல் போர்ட் பத்தி பார்க்கலாம். எத்தர்நெட் போர்ட், HDMI போர்ட், USB 3.0, USB 2.1, 3.5mm jack. இதுதான் எக்ஸ்பான்ஷன் ஸ்லாட். இதுல வைஃபை அடாப்டர் கார்டு இன்செர்ட் பண்ணிருக்கு. இதுல இருந்து தான் வைஃபை ஆண்டனா கேபிள் டிஸ்பிளேக்கு பின்னாடி போகும். ப்ளூடூத்தும் வைஃபையும் இந்த கார்டை வச்சு தான் ஒர்க் ஆகுது. இதுதான் LCD மானிட்டருக்கு போற சிக்னல் கேபிள். இதுதான் கூலிங் ஃபேன். இது லிக்விட் கூலிங் பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுது. இது ப்ராசஸரோட ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி நமக்கு பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணி தரும். இதுதான் RTC பேட்டரி, ரியல் டைம் கிளாக். மிஷின் ஷட் டவுன் ஆனாலும் கிளாக் ஓடிட்டு இருக்கிறதுக்கு இந்த பேட்டரி ஹெல்ப் பண்ணும். இதுதான் எக்ஸ்பான்ஷன் ஃபார் ஆப்டிகல். இதுதான் மதர் போர்டு. இதுல தான் எல்லா காம்போனன்ட்ஸும் பிக்ஸ் ஆகி இருக்கும். ஹார்ட் டிஸ்க் 1TB, வெஸ்டர்ன் டிஜிட்டல் கம்பெனியோடது. 7200 RPM ஸ்பீட்ல ஒர்க் பண்ணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச 4 விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். இன்னும் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவே பண்ணுறேன். Bye guys, see you in the next video.